இது சிங்கப்பூரில் குளிக்கிறதுக்காக கட்டப்பட்ட ஆறு கிடையாது. மழை பெய்து தேங்குகிற தண்ணியையும் கழிவு நீரையும் கொண்டு கடலில் சேர்க்குறதுக்காக கட்டப்பட்டது. எவ்வளவு தெளிவாக போகுது பாருங்கள் தண்ணிங்கெல்லாம். கழிவு நீர் அப்படியே கடலில் போயிட்டு கலக்கக்கூடாது. கழிவு நீரையும் சுத்திகரித்து அதுவும் கொஞ்சம் நல்ல தண்ணியாக தான் போயிட்டு கடலில் கலக்க முடியும். ஓகேங்களா? இது நம்ம ஊரில் பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்குறாங்க. எவ்வளோ மக்கள்கிட்டேருந்து வரி பணம்னு வாங்குகிறாங்க. அது இதுன்ட்டு ஒன்று ஒன்றா வாங்குகிறாங்க. என்ன மக்களுக்காக என்ன செய்கிறாங்க? மக்கள்லாம் வாழணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை மக்கள்லாம் சாகணும்னு நினைக்கிறாங்களா? மக்களுக்காக ஏதாச்சும் பண்ணுறாங்களா? மக்கள்லாம் இந்த மாதிரி ஒரு நிலைமையில் எங்கே போய் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் காரணமும் மக்கள் தான். மக்கள்லாம் இனியாச்சும் கொஞ்சம் தெளிவாக இருங்க.